ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏர் கூலரோட மோட்டர் வந்து ரன் ஆகாமல் ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்ட் வரும். அந்த ஹம்மிங் சவுண்ட் வந்து அதை எப்படி சால்வ் பண்ணுறது, அந்த மோட்டரை எப்படி மறுபடியும் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் கூலரில் எதனால இந்த ப்ராப்ளம் வருதுன்னு பார்ப்போம். நம்ம வெயில் காலத்தப்போ என்ன பண்ணுவோம், தண்ணி ஊற்றி நல்லா கூலிங்காக ஏர் வரணும்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதை யூஸ் பண்ணிருப்போம். அதே மாதிரி மழை டைம் வரப்போ, பனிக்காலம் வரப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், அதை யூஸ் பண்ணாமல் ஓரமாக வச்சுருவோம். இந்த தண்ணி ஊற்றி வெயில் டைமில் யூஸ் பண்ணுற டைமில் அந்த தண்ணிலாம் உள்ளே போய் நம்மளுக்கு ஃபுல்லாக ரஸ்ட் ஆகி அந்த மோட்டரை வந்து அப்படியே பிடிச்சி நிப்பாட்டிடும். ஓகேங்களா, மோட்டரும் அந்த ப்ளோயரையும் இப்போ வர ஷாஃப்ட்டை வந்து நமக்கு ஸ்ட்ரக் ஆகி அதை வந்து துருப்பிடிச்சு அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதனால தான் அந்த ப்ராப்ளம் வருது. நமக்கு ஹம்மிங் சவுண்ட் மட்டும் வரும். உள்ளே இருக்க அந்த ரோட்டரை சுற்றாமல் ப்ளோயரும் சுற்றாமல் நமக்கு அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். இப்போ நம்ம வந்து அதை எப்படி நம்ம மோட்டரை ரிமூவ் பண்ணாமல் புஷ்ஷை சேஞ்ச் பண்ணாமல் நம்ம அப்படியே எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடு கழட்டியாச்சு, ஏர் கூலரோட கழட்டிட்டு மேக்ஸிமம் எல்லா ஏர் கூலரும் இதே மெத்தடில் தான். ஓகேங்களா, நீங்கள் இந்த மாடல் மட்டும் தான் பண்ணணும், இதே மாதிரி பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எல்லா மாடலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவுட்டர் சைடில் இருக்க கப்பை கழட்டியாச்சு. ஓகேங்களா, இப்போ இந்த ப்ளோயரை சுற்றி பார்க்குறேன், எவ்வளோ டைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். செம்ம டைட்டாக இருக்குது. ஓகேங்களா, ஏன்னா அந்த தண்ணி பட்டு அதை ஃபுல்லாக துரு பிடிச்சி நம்மளை சுற்ற விடாமல் ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, அடுத்து இந்த மோட்ரு இருக்க போர்ஷன் டவுன் கப்பு, ஓகேங்களா, அவுட்ரு கப்பு நம்ம கழட்டிட்டோம். இப்போ இன்னர் கப்புக்குள்ளே தான் அந்த மோட்டர் வந்து ஃபிட் ஆகிருக்கு. இந்த ஸ்க்ரூ ஃபுல்லாக கழட்டிட்டோம்னா அதை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த ஸ்க்ரூ ஃபுல்லாக கழட்டி அதை வந்து தனியாக ரிமூவ் பண்ண போகிறேன். இது வந்து இப்போயுமே ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. இப்போ தண்ணி நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகேங்களா, ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மோட்டர்லேருந்து இந்த ப்ளோயர் கனெக்ட் ஆகிற அந்த ஷாஃப்ட் இருக்குல்ல, தெரியுதுங்களா, அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும், D40 அப்படின்னு சொல்லுவாங்க, ஜஸ்ட் மூவிங் ஸ்ப்ரே. ஹார்ட்வேர் ஷாப்பில் கிடைக்கும். ஓகேங்களா, நீங்கள் அதை வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா, ஸ்ப்ரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணுறப்ப நல்லா ஃபோர்ஸாக அதை போய் அடிக்கிறப்ப அந்த ரஸ்ட்டு வந்து ரிமூவ் ஆகிரும். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஓகேங்களா, இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த ரஸ்ட்டை வந்து மேலோட்டமாக இருக்கிற ரஸ்ட்டை தான் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா, கண்டிப்பாக எல்லா ஏர் கூலர்லேயுமே இந்த துரு பிடிக்க தான் செய்யும். இது நம்ம ஒன்றே பண்ண முடியாது. தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக துரு பிடிக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம ஆயில் போடுறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரஸ்ட் ரிமூவிங் ஸ்ப்ரே போட்டு ஓரளவுக்கு ஃப்ரீ பண்ணிவிட்டு, இப்போ வந்து அங்கே அந்த ஷாஃப்ட்டு வந்து ப்ளோயரில் கனெக்ட் ஆகிற இடத்துல கரெக்டாக அந்த மோட்டரை விட்டு வெளியே வரும். அந்த இடத்துல வந்து எனக்கு இந்த சைடு காட்ட முடியல, ஏன்னா ப்ளோயர் வந்து கரெக்டாக அதை முறைச்சிக்கிட்டு இருக்குது. ப்ளோயரையும் ரிமூவ் பண்ண முடியல. அந்த போல்டுமே ரொம்ப துரு பிடிச்சிருக்கு. ஓகேங்களா, அதனால தான் நல்லா பக்காவாக காட்ட முடியல. இப்போ பேக் சைடில் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். மேல் பக்கம் நான் ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே நீங்கள் போட்டுங்க. பேக் சைடில் ஒரு சின்ன ஒயிட் கலர் டியூப் மாதிரி இருக்கு பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயில் விட்றப்ப என்ன ஆகும்னா, அந்த டியூப் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க ரோட்டர் டவுன் சைடு போயிடும். ஓகேங்களா, அங்கே இருக்க புஷ்ஷுக்கு வந்து இந்த ஆயில் வந்து போய் அப்ளை ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இப்போ நம்ம அதில் ஆயில் விட்டோம்னா கீழ்ப்பக்கமாக இருக்க புஷ்ஷில் வந்து அந்த ஆயில் போய் அப்ளை ஆகும். ஓகேங்களா, இதில் வந்து ட்ராப்பாக நீங்கள் விட அந்த ஆயில் அடியில் அப்படியே பொறுமையாக போய் கீழ்ப்பக்கம் எதுவும் ரெஸ்ட்டாக இருந்துச்சு, துரு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த துருவையுமே ஓரளவுக்கு ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து நம்ம மேல் பக்கமும் ஆயில் விட்டோம், கீழ்ப்பக்கமும் ஆயில் விட்டோம். இப்போ வந்து இந்த ப்ளோயரை சுற்றி பார்க்குறப்ப ஃபஸ்ட்டோட இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமே சுற்றுது. ஓகேங்களா, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கையில் ஃப்ரீ பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த மேலே இருக்க ப்ளோயரை கழட்ட முடியுதான்னு ட்ரை பண்ணி பார்க்குறோம். பட் ஆனால் ரொம்பவுமே துரு பிடிச்சி ஸ்டக் ஆகிருக்கனால அதை கழட்டவே முடியல. ஓகேங்களா, அதோடய தான் நம்ம இப்போ எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா, அந்த கேப் நான் விட்றது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். நான் அந்த பக்கம் மோட்டர் இருக்குது, இந்த ப்ளோயர் ஜாயிண்ட் ஆகிற அந்த ஆக்சில்கிட்ட கரெக்டாக உங்களுக்கு விட்டுக்குங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா ஃப்ரீ பண்ண முடியும். இப்படி பண்ணாப்பே உங்களுக்கு நல்லா ஃப்ரீ ஆகும். லைட்டாக அந்த ஃபேன் ப்ளோயர் லைட்டு தட்டினீங்கன்னா அந்த ஷேக்கிங்கில் ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரீ ஆகும். ரொம்ப ஃபோர்ஸாக தட்டக்கூடாது, ஏன்னா உள்ள காயில் வந்து வைண்டிங் கட்டாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, லைட்டாக ஓரளவுக்கு மீடியமாக தட்டினீங்கன்னா கையில் எவ்வளோ ஃப்ரீ பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கையில் ஓரளவுக்கு நல்லாவே ஃப்ரீ பண்ணிட்டோம். ஜென்ரலாக ஏர் கூலரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 MFT கெப்பாசிட்டி தான் போடுவாங்க. இப்போ நம்ம கையில் எவ்வளோக்குள்ளே ஃப்ரீ பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ள ஃப்ரீ பண்ணியாச்சு. இப்போ பாருங்களேன், தெரியுதுங்களா, நம்ம 4 MFT கெப்பாசிட்டி போட்டு ரன் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, அந்த
கெப்பாசிட்டரோட சைஸ் பவர் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக தான் உங்களுக்கு தரும். ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 2 எம்எஃப்டி சேர்த்து போடுறோம். 6 எம்எஃப்டி கெப்பாசிட்டர் போட்டு ஒரு 1 ஹவர் கண்டினியூஸாக ரன் பண்ணுறப்ப என்ன ஆயிரும், மோட்ரு ஹெவியாக கொஞ்சம் பவர் ரன் ஆகுறப்ப அந்த உள்ளுக்குள்ளே இருக்க ஷாஃப்ட் வந்து நல்லா லூஸ் ஆயிரும். இப்போ நம்ம 6 எம்எஃப்டி போட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட கண்டிப்பாக ஒரு 1/2 ஹவராவது ரன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதை போட்டு ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், 4 எம்எஃப்டி மாற்றிடலாம். மாற்றிட்டு அதை நம்ம எப்பயும் போல ரெகுலராக யூஸ் பண்ணாலே ஓகேங்களா? செக்கிங்க்கு மட்டும் ஒரு 1/2 ஹவர் 6 எம்எஃப்டி இல்லை 5 எம்எஃப்டியில் போட்டு நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ரன் பண்ணாலே கண்டிப்பாக ஓகே ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கன்ஃபார்மாக அது வந்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து நல்லா ஹை ஸ்பீடில் ரன் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் மறக்காமல் 4 எம்எஃப்டி கெப்பாசிட்டராக மாற்றிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்று மேலும் நிறைய வீடியோ உங்களை தேடி வரும்.